இந்த உலகத்தோட முதல் விக்கிபீடியா எது தெரியுமாங்க? வேலை வெண்ண நிறுத்திருச்சுல. ஆமா, நீங்க கழிச்ச களி எங்களுக்கு தெரியாதா? ராசா ஒரு டீ போடுறான். ஸ்ட்ராங்கா, லைட்டா, மீடியமா. பூவை பூன்னு சொல்லலாம், புய்ப்பம்னு சொல்லலாம், நீங்க சொல்ற மாதிரி சொல்லலாம். பேப்பருங்கய்யா. ஏன் மெதுவாப்பா, கிழிச்சிட போகுது. இந்தியாவோட கருப்பு பணம் 72 லட்சம் கோடியாம் இல்ல? லட்சமா கோடியா? அதை சொல்லுங்கய்யா. நம்ம கமல் ஹாலிவுட் போறாப்ல, எப்படியும் ஆஸ்கார வாங்கிடுவாரு. இன்னுமா அந்த காரை வாங்காம இருக்காரு? என்ன வெள்ளையம்மா, ராத்திரி பூரா புடிச்சு தூங்க விடல போலியே. சும்மா இருங்க மாமோய். கிரிக்கெட்டை ஏன் ஒலிம்பிக்ல சேர்க்கவே மாட்டாங்க? ஆமா, ஹாக்கி ஏன் தேசிய விளையாட்டை வச்சிருக்கீங்க? அவுட்டு அமெரிக்கால 7 வயசுல 5 வயசு வயல இழுத்துட்டு போயிருக்கா. உலகத்தை விடுங்க, ஊருக்குள்ள என்ன நடக்குது தெரியுமா? அஞ்சலைய அஞ்சலையா?